வணக்கம் நண்பர்களே. எச்சில் துப்ப பை சுத்தம் கருதி ரயில்வே நிர்வாகம் புதிய திட்டம் அறிமுகம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்த்து சைடு அந்த நார்த் இந்தியன் சைட்லலாம் ரயில்வே ஸ்டேஷனில் ஃபுல்லாக வெற்றிலைன்னு துப்பி வைப்பாங்க. நம்ம சவுத் சைடு மாதிரி ஒரு நீட்னஸே கிடையாது. அங்கே நிறைய ஸ்டேஷன், நார்த் சைடு நிறைய ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா எங்கேயும் எச்சி துப்பியிருப்பாங்க, வெற்றிலை துப்பியிருப்பாங்க, நிறைய நீட்னஸே எல்லாம் ஹைஜீனே இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்கு ஸ்டேஷன் இது க்ளீன் பண்ணுறதுக்காகவே ரயில்வேஸ் 200 கோடி செலவு பண்ணுறாங்க. தண்ணிக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு சேலரி, அங்கே எம்ப்ளாயீஸ்க்கு சேலரின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு மட்டுமே 200 கோடி செலவு பண்ணுறாங்க இந்தியன் ரயில்வேஸ். ஸோ அதை தடுக்கிற விதமாக, அந்த 200 கோடியை சேவ் பண்ணுற விதமாக அவங்க ஒரு புது ஐடியாவோட வந்திருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எச்சில் துப்புவதற்கும் ஒரு புதிய பை ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீழே எச்சில் துப்பாமல் இருக்கிறதுக்கு கையெடுக்க பை ஒரு அறிமுகம் செய்திருக்கிறாங்க. வடக்கு ரயில்வே, மத்திய ரயில்வே, மேற்கு ரயில்வே மண்டலங்களில் 42 ரயில் நிலையங்களில் இந்த பை வழங்கும் கடைகள் இருக்குது. விற்பனை இயந்திரங்கள் நிறுவப்பட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஒப்பந்தம் ஈசிஸ்பிட் என்ற நிறுவனத்துக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு பையன் பார்த்தீங்கன்னா ரூபாய் 5 முதல் 10 ரூபாய் வரை விற்கப்படுது. 3 வடிவங்களில் பை கிடைக்கும். ஸோ ரயில்வே ஸ்டேஷனில் எச்சி துப்புறதுக்கோ, வெற்றிலை துப்புறதுக்கோ, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அந்த பையில் துப்பிக்கலாம். சுமார் 20 தடவை துப்பலாம், அதாவது யூஸ் பண்ணிக்கலாம் அந்த பையை. இதோட இன்னொரு ஐடியா என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பைக்குள்ளே ஒரு தானிய விதை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் எச்சி துப்பும் போதோ, வெற்றிலை துப்பும் போதோ அந்த 20 தடவை துப்புனீங்கன்னா அந்த பை ஃபில் ஆகிடும். அதுக்குள்ளே தானிய விதை இருக்கும். அது மேலே துப்புவீங்க. துப்பிட்டு அதை நீங்கள் மண்ணில் தூக்கி போடுவீங்க. அந்த பையை தூக்கி போடும்போது நீங்கள் துப்புன அந்த எச்சில் லிக்விட், அந்த விதை, அந்த மண்ணில் போடுவோம் எல்லாம் சேர்ந்து ஒரு செடியாகவும் மரமாகவும் உருவாகும். ஸோ இதனால் நிறைய பலன்கள் இருக்குது. இந்த ரயில்வே ஸ்டேஷன் நீட்டாக வச்சுக்கலாம், சுகாதார கேடு ஏற்படாது. அதே சமயம் ஒரு புதிய மரம், செடிகளை வளர்க்கலாம், என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ அதை தான் இப்போ நம்ம இந்தியன் ரயில்வேஸ் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க, புதிய அறிமுகப்படுத்திருக்காங்க. இது ஒரு குட் இனிஷியேட்டிவ்னு சொல்லலாம். மேலும் இந்த திட்டத்தை பல ரயில் நிலையங்களுக்கு விரிவுபடுத்துகிற சமூக ஆர்வலரின் கருத்து. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.